மொபைல் ஃபோன்லேயும் நம்ம சிஎன்சி ப்ரோவை சிமுலேஷன் பண்ணி பார்க்கலாம். அது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது டீபக் இருக்க அது கொடுத்தீங்கன்னா சிமுலேஷன் ஆப்ஷன் காட்டும். இப்போது கிளிக் பண்ணுங்கள். எங்கெங்கே ட்ரில்லிங் எப்படி இதெல்லாம் நடக்குன்னு காட்டும். இப்போது வந்து நம்ம சைக்கிள் வந்து ரன் பண்ணி பார்க்கலாம். ப்ளே கொடுத்தீங்கன்னா ப்ளே ஆகும். இப்போ வந்து டூல் வந்து X0 போய்ட்டு ட்ரில்லிங் ஃபஸ்ட்டு